ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டெயின்ட்டி 12 இன்ச்சு சப்வூஃபர் பாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். டெயின்ட்டி 12 இன்ச்சு ரெட்டு ஈடோம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் 8 இன்ச்சு 8 ohms 4 ohmஸுக்கும் நம்ம 8 ohms வாங்கினாலும் 6.7 தான் மேக்ஸிமம் ohms காமிக்கும். அதனால் 8 ohmஸுக்கும் 4 ohmஸுக்கும் நம்ம பர்டிகுலராக 4 ohms தான் போடணும் அப்படிங்கிற எதுவும் இல்லை. நம்ம மேக்ஸிமம் 7294க்கு ohms அதிகமாக போட வேண்டி வரும். மற்றபடி எல்லா பவர் ஆம்ப்ளிஃபையருக்கும் நம்ம ohms மேக்ஸிமம் கால்குலேட் பண்ண தேவையில்லை. ஏன்னா ohms மேட்ச் ஆயிரும். நம்ம ரெடி பண்ண பேண்ட் பாஸ் சப்வூஃபர் 12 இன்ச்சு என்க்ளோசர் டைப்பு நம்ம